எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Preethi Sanjiv. நான் இப்போ எங்க இருக்கேன்னு உங்களுக்கு தெரியுமா? ஏதோ ரெஸ்டாரண்ட்ல இருக்கேன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அதுதான் இல்லை, நான் வாவில் இருக்கேன். வாவ்னா என்ன? நிஜமாவே வாவா தான் இருக்கு இந்த ஷோரூம். வேர்ல்ட் ஆஃப் Woodpecker இங்கதான் பனையூர்ல இருக்கு, ECRல. ஸோ என் வீடு பக்கத்துலயே. ஸோ நான் அங்கதான் வந்திருக்கேன். அது மட்டும் இல்ல, இது ஹார்மோனியா டெக்கார்ஸ் அவங்களோட சேர்ந்து இந்த Woodpecker ஷோரூம் பெருசு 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 பிரம்மாண்டமா இருக்கு. நான் இன்னைக்கு இங்கதான் போறேன். என்னோட நீங்களும் ஜாயின் பண்ணுங்க. வாங்க போலாம். கம்ப்ளீட் ஷோரூமே ரொம்ப அழகா, ரொம்ப எத்தனிக்காவும் இருக்குது, மாடர்னாகவும் இருக்குது. எல்லாம் கலந்து இந்த ஷோரூமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டுக்குள்ளே வர மாதிரி இருக்குது. அண்ட் மெயினாக இந்த சோஃபா வந்து அவங்க மேரிகோல்ட் சோஃபா அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. மேரிகோல்ட் சோஃபா அப்படின்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே பாருங்கள், இந்த கலர் டிண்ட் தான் இது வந்து எலக்ட்ரோ பெயிண்டட். அதனால் கம்ப்ளீட்டாக ஹேண்ட்மேடாக ரொம்ப அழகாக, ரொம்ப யூனிக்காக. ஏன்னா இதில் ஏன் யூனிக் அப்படின்னு சொல்கிறேன்னா, இந்த மாதிரி இந்த கலர் காம்பினேஷனில் இப்போ இந்த ஒரு பீஸ் தான் இருக்குது. இதுக்கப்புறம் உங்களுக்கு இதே மாதிரி ஒரு பீஸ் வேணும்னா அவங்கக்கிட்ட ஆர்டர் பண்ணி கஸ்டமைஸ் பண்ணி திரும்பவும் வர வைப்பாங்க. ஸோ ரிப்பீட்டடாக இன்னொரு ஷோரூமில் அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது. ஸோ இது வந்து எக்ஸ்க்ளூசிவாக இங்கே இருக்குது. இது கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா இந்தியன் டீக்குட்டில் பண்ணதுனால நல்லா ஸ்ட்ராங்காக நம்மள மாதிரியே இருக்கும். அண்ட் மல்டி கலரில் இருக்கனால நம்ம எப்போவுமே ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு ப்ளூ கலர், திடீர்னு ஒரு பர்பிள் கலரில் ஒரு சோஃபா போட்டுட்டோன்னா மற்ற எதுக்குமே மேட்ச் ஆகாமல் போயிடும். அண்ட் நம்மளால் அதை மெயின்டைன் பண்ணுறதும் ரொம்ப கஷ்டம். என் வீட்டில் சொல்வேன்ல, நான் மாற்றிக்கிட்டே இருப்பேனா. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இப்போ எல்லா கலர்ஸும் இருக்கிறதுனால எல்லா ஒரு அக்கேஷன்ஸ்க்கும் இது கம்ப்ளீட்டாக சூட் ஆகும். அண்ட் சீட்டிங்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஒரு ராணி ஃபீல் கிடைக்குது இதில் உட்காந்தா. ரொம்ப க்யூட்டாகவும் ரொம்ப எலிகெண்ட்டாகவும் இருக்குது. அதுதான் ரொம்ப முக்கியம் ஒரு வீட்டுக்கு. பார்க்கவே கண்ணுக்கு அப்படியே பழன்னு எல்லாம் தெரியுது. இப்போ ஆல்ரெடி நான் வந்து நம்ம இந்தியன் டீக் சோஃபாவை பற்றி உங்கள்கிட்ட பேசினேன். இப்போ இந்த சோஃபாவை பற்றி பேசணுன்னா, நம்ம இந்தியன் மேடில் இது வந்து இட்லி மேட். இட்லியில் வந்து ஹான்சன் பிராண்ட் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய பிராண்ட் தான் இதை தயாரிக்கிறாங்க. இதோட பேரே கொஞ்சம் யூனிக்காக இருக்கும். இதோட பேர் பார்த்தீங்கன்னா ஒன் டச் சோஃபா. வாவ், செம்ம குஷன், கம்ஃபர்டபுளாக இருக்குது. அதாவது ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. சில வீட்டில் போய் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சஞ்சீவ் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் எலிகெண்ட்டாக ஒரே கலரில் இருக்கும், அப்புறம் ரொம்ப சட்டிலாக இருக்கும். அந்த மாதிரி தான் இது லெதர் மேடு அண்ட் ரொம்ப சட்டில் கலர்ஸ் இதில் வரும். இதுவுமே கஸ்டம் மேட் பண்ணலாம். ஏன்னா பர்டிகுலராக இப்போ இந்த கலர் ரொம்பவே ஃபாஸ்ட் மூவிங் சோஃபா இந்த கலரில். ஸோ இந்த மாதிரி வேறு கலர் ஷேட் வேணும்னாலும் நீங்கள் கஸ்டம் மேட் பண்ணி வாங்கிக்கலாம். இது ஏன் ஒன் டச் சோஃபா அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இப்படி நம்ம உட்காந்துட்டு இப்படி கையை வச்சு இப்படி ஒரு பட்டன் அமுக்கினோன்னா, இங்கே பாருங்கள், இதுவே நம்ம அப்படியே சாஞ்சு படுத்து ரெக்லைனர் மாதிரி ஆகிடுது. கம்ஃபர்டபுளாக படுத்துக்கிட்டே நம்ம டிவி பார்க்குறதாலும் சரி, அப்படியே தோ பண்ணாலும் சரி, அப்படியே தூங்கிடுவோம். அவ்வளோ கம்ஃபர்டபுளாக அண்ட் ஸ்வெட் ஃப்ரீ. இந்த மாதிரி லெதர்லலாம் பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம ஊர் சம்மர் வெதருக்கு அப்படியே ஒட்டிப்போம்ல சோஃபாவோட, அந்த மாதிரிலாம் இல்லாமல் இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்வெட் வந்து இதில் கலெக்டே ஆகாது. ரொம்ப ப்ரீதிங் இருக்கும் இந்த லெதரில். அண்ட் இது வந்து நம்ம ஊரில் கேள்விப்படாத ஒரு விஷயம், எலக்ட்ரிக்கலி கனெக்டட். ஸோ இந்த யூனிக் சோஃபாவும் இங்கே கிடைக்குது. என்னமோ ஒரு லவர் பாயை பார்க்குற மாதிரி இந்த சோஃபாவை பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா ஜெனரலாக பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த பான் கலர் ரொம்பவே பிடிக்கும். இந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நிறைய டென்சிட்டி இருக்கிற மெட்டீரியல். ஸோ நான் எப்போவுமே வீட்டில் அம்மா அப்பா மாமனார் இவங்களெல்லாம் பற்றி யோசிச்சு தான் ஒரு எதுவாக இருந்தாலும் வாங்குவேன். என்னென்னா ஒரு சோஃபாவாக இருக்கட்டும், ஒரு காராக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், அவங்களுக்கு அந்த ஹைட் வேணும். அண்ட் அவங்களால குஷன் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தால் உட்காந்தா அவங்களால எழுந்திரிக்க முடியாது. ஸோ இது பார்த்திங்கன்னா பேசிக்காகவே அப்படியே நிமிர்ந்து உட்காருது, அப்படியே ராஜா மாதிரி நிமிர்ந்து உட்காரத்துக்கு இந்த ஃபோம் வந்து நல்ல டென்சிட்டி இருக்கிறதுனால உங்களுக்கு குஷன் மாதிரி உள்ளே போகாது, நல்லா கம்பீரமாக உட்காரலாம்.
இந்த சோஃபாவில் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாடலில் சிங்கிள் சீட்டர்ஸ் இருக்காது. திவான் கொடுப்பாங்க, அப்புறம் 2 சீட்டர் கொடுப்பாங்க, 3 சீட்டர்ஸ் கொடுப்பாங்க. ஆனால் இவங்க சிங்கிள் சீட்டர், அதாவது யாராவது தனியாக உட்காரணும், எவனும் என்னை டச் பண்ணக்கூடாதா, நான் மட்டும் தனியாக கம்பீரமாக உட்காரணும் அப்படின்னு யோசிச்சாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி சோஃபா தனியாக கொடுத்துருக்காங்க. அண்ட் இது எல்லாமே ஹேண்ட்மேட் எம்ப்ராய்டரிஸ், அழகாக ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணுறவங்களுக்கு இது இந்த மாதிரி சோஃபா ரொம்ப எலிகண்ட்டாக இருக்கும், ரொம்ப ப்ரிட்டியாகவும் இருக்கும். ஆனால் இந்த சோஃபாக்கு உங்களுக்கு கூடவே பார்த்தீங்கன்னா இந்த டைனிங் செட், இதோட ஒரு ட்வின் சிஸ்டர் மாதிரி 6 சீட்டர் டைனிங் செட். இது உங்களுக்கே தெரியுது, இதை பார்த்தா அப்படியே பளபளன்னு நம்ம மேலே அப்படியே லைட் அப்படியே வெளிச்சம் அப்படியே தானாக அடிக்குது. ஏன்னா இது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மார்பிள் ஓனிக்ஸ் மார்பிள்னு சொல்லுவாங்க. இந்த ஓனிக்ஸ் மார்பிளில் இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, இதில் கலர் பிடிக்கவே பிடிக்காது. இது நம்ம சாம்பார் கொட்டுறோம், இல்லை ஏதாவது மஞ்சள் பொரியல் எண்ணெய் கொட்டுறோம் அப்படின்னா அதோட கலர் இதில் பிடிக்கவே பிடிக்காது. இந்த ஒயிட் அப்படியே மெயின்டைன் ஆகும், ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், எவனும் அசைச்சு கீழே தள்ளிட முடியாது. இந்த டைனிங் டேபிளை பற்றி தான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். என்னென்னா இது பார்த்தீங்கன்னா 8 சீட்டர், ஒரு பெரிய ஃபேமிலிக்கு இது கம்ப்ளீட்டாக கம்ஃபர்டபுளாக இருக்கும். 8 சீட்டர், கிரே ஷேட்ஸ். அஃப்கோர்ஸ் எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு உட்கார்றவங்களுக்கு இப்போ அழுக்காகும் அப்படின்னு பயப்படுறவங்களுக்கு இது ப்ராப்பர் கலர். இந்த டாப் பார்த்தீங்கன்னா சிங்கிள் கல், ஒரே கல்லில் பண்ணியிருக்காங்க. இதை காவிங் மட்டும் பண்ணி இந்த ஷேப்க்கு கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் இந்த சோஃபா, இந்த சேர்ஸ் பார்த்தீங்கன்னா மெயினாக ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக வீட்டில் கொஞ்சம் ஓவர் சைஸில் நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு இது கம்ஃபர்டபுள். ஏன்னா இதில் உங்களுக்கு ஹேண்ட் ரெஸ்ட் கிடையாது. ஸோ எவ்வளோ பெரிய ஆள் கூட இதில் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். அண்ட் 200 kgs தாங்குகிற அளவுக்கு அந்த அளவுக்கு ஸ்டர்டியாக இந்த சேரை பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஜென்ரலாக ஒரு அமைதி கொடுக்கும். இந்த மாதிரி மியூசிக்கெல்லாம் நம்ம ஜென்ரலாக வீட்டில் தொங்க விட்டோன்னா பெரிய ஒரு 8 சீட்டர் பார்த்தாச்சு, பெரிய ஃபேமிலி பெரிய வீட்டில் அப்படிலாம். பட் எங்களுக்கு வீடு கூட்டி பட் 8 சீட்டர் வேணும், மனுஷங்க நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னா இது ஒரு காம்பேக்டான ஒரு டைனிங். இதில் ஒரு யூனிக்னஸ் என்ன நானே கவனித்தேன். ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா டைனிங் டேபிள் பார்த்தீங்கன்னா ரவுண்டு இருக்கும், இல்லை ரெக்டாங்கிள் இருக்கும். இப்போல்லாம் பார்த்தீங்க இது ஸ்கொயர் ஸ்டைலில் இருக்குது. அண்ட் இன்னொன்று, எனக்கு இது ரொம்ப சின்ன வயசுலேருந்து ரொம்ப நிறைய ஆசை. இதுதான் அழகாக போகுது. இது சர்வ் பண்ணுறது, உட்காந்து நம்ம நார்மலாக லேடிஸ் எழுந்து எல்லாருக்கும் சர்வ் பண்ணிவிட்டு அவங்க கடைசியாக சாப்பிடுவாங்க. அப்படி இல்லாமல் இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தது, இந்த மாதிரி டைனிங் இருந்ததுன்னா நம்ம எல்லாருக்கும் சர்வ் பண்ணுறது அப்படியே தள்ளி விட்டாலே போதும், அது தானாக அவங்க இடத்துக்கு போயிடும். வீட்டில் எப்போவுமே இந்த குட்டி குட்டி விஷயங்கள் தான் அழகு சேர்க்கும்னு சொல்லுவாங்க. குட்டி குட்டி ஃபர்னிச்சர், இந்த கார்னரில் இருக்கிற ஃபர்னிச்சர்ஸ், கார்னரில் இருக்கிற விஷயங்கள். எனக்கு பேசிக்காக பார்த்தீங்கன்னா நடு ஹால் எல்லாத்தையும் போட்டு வைக்கிறத விட அந்தந்த கார்னருக்குன்னு ஒரு யூனிக் டேஸ்ட் இருக்கணும்னு நான் நினைப்பேன். அந்த மாதிரி இது என்னோட பால்கனி பார்த்துருக்கீங்க, ஒரு கலர்ஃபுல் பால்கனி. அந்த மாதிரி ஒரு கலர்ஃபுல் பால்கனிக்கு தான் இந்த காஃபி டேபிள் வித் 2 chairs. ஸோ ஈவினிங் நேரத்தில் கம்ஃபர்டபுளாக ஒரு காஃபி வச்சுட்டு உட்காரத்துக்கு இது ரொம்ப கம்ஃபர்டபுள். என்னென்னா இது 180 kgs வரைக்கும் இது தாங்கும் சேர் பர்டிகுலராக. அண்ட் இது கோல்ட் பிளேட்டட். குட்டி டேபிளுமே க்யூட்டாக இருக்குது பாருங்கள், ஒரு ட்ரம் மாதிரி. அது எல்லாமே கோல்ட் பிளேட்டட். அண்ட் இந்த கிளாஸ் டெம்பர்ட் கிளாஸுங்கனால உடையிறதுக்கு சான்சஸ் இல்லை. அண்ட் இந்த லெதர் பார்த்தீங்கன்னா ரிமூவபிள் அண்ட் இது வாஷபிள் ஆல்சோ. ஸோ ஈஸி டு மெயின்டைன். நல்லா கம்ஃபர்டபுளாக நம்ம வாஷிங் மிஷினில் கூட போட்டு வாஷ் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு தின் லேயராக இருக்குது. அண்ட் எடுத்து நம்ம ரீசீட்டும் பண்ணிக்கலாம். மொத்தத்தில் அழகாக இருக்கணும், அது எந்த இடத்துல வைக்கணுங்கிறது நம்ம சாய்ஸாக இருக்கணும். பேசிக்காக பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு தண்ணி ஓட்டம், அதோட சத்தம், அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா ரொம்ப காமாக இருக்கும், மைண்ட் ரொம்ப காம் ஆகும். அண்ட் புத்தா ஸ்டாச்சுங்கிறது வீட்டில் கண்டிப்பாக வச்சோன்னா ஒரு காம்னஸ், அது எங்கேருந்து வரும்னே தெரியாதுங்க. ஸோ அந்த மாதிரி புத்தா தான் இங்கே ஃபுல்லாகவே இந்த கம்ப்ளீட்டாக புத்தா செக்ஷன்ஸ்னு சொல்லலாம். இல்லை டிஃப்ரெண்ட் சைஸஸ்லேயே இதுதான் ஏற்கதம் பெரிய சைஸாக இருக்குது. அண்ட் இந்த புத்தா ரொம்ப பார்த்திங்கன்னா நல்லா அழகாக அவங்களே அந்த எலக்ட்ரிக்கல் ஒர்க்லாம் பண்ணி ரொம்ப லைட்டிங்ஸ் எல்லாம் அழகாக பண்ணி அந்த புகை வர்ற மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. இந்த புத்தா எல்லாமே உங்களுக்கு சாண்ட்ஸ்டோனால் செஞ்சது.
ஸோ சாண்ட்ஸ்டோனில் செய்கிறதுனால தண்ணி ஓட்டம் இருந்துகிட்டே இருக்கிறதுனால அந்த சிலைக்கோ இல்லை அதோட கலருக்கோ எந்த ஒரு பாதிப்பும் வராது. அண்ட் மெயினாக ஒரு மினரல் வாட்டர் இல்லைனா ஆரோ வாட்டர் யூஸ் பண்ணிட்டா உங்களுக்கு அந்த உப்பு தண்ணி அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப அழகாக அப்படியே கலர் மெயின்டைன் ஆகும். அண்ட் இந்த புத்தாவில் பார்த்தீங்கன்னா இந்த எலக்ட்ரிக்கல் ஒர்க்லாம் கொடுத்துருக்கறதுனால வாட்டரோட கனெக்டட்னால நிறைய பேர் பயப்படுவாங்க குழந்தைங்களுக்கு அது சேஃபா அப்படின்ட்டு. குழந்தைங்களுக்கு பக்கா சேஃப். ஏன்னா இது எதுவுமே ஷார்ட் சர்க்யூட் ஆகாமல் ப்ராப்பராக அதுக்கான விஷயங்களை பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த புகையுமே உங்களுக்கு ப்ரீதிங் ப்ராப்ளம் இதெல்லாம் ஒன்றுமே வராது. ரொம்ப சேஃபான அந்த அரோமா வச்சு தான் இந்த புகை வர வச்சுருக்காங்க. ஸோ அண்ட் இதில் பேசிக்காகவே அங்கே டால்ஃபின் இருக்குது. விநாயகர், புத்தா, பேபி புத்தா, அதே மாதிரி லாஃபிங் புத்தா இருக்குது, அதே மாதிரி டால்ஃபின்ஸ் இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு இந்த வாட்டர் கனெக்டடோட நம்ம வேணும், ஒரு காம்னஸ் வேணும்னா இந்த செக்ஷன் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச இடம் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நான் எப்போவுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிராஸ் விஷயத்தில் ரொம்பவே கான்சென்ட்ரேட் பண்ணுவேன். வீட்டில் நிறைய சாமி விஷயம் நிறையா அப்படி தான் உங்களுக்கே தெரியும், பார்த்துருப்பீங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பிராஸ் கலெக்ஷன்ஸ் நம்ம ஊரை தாண்டி போனோம், கும்பகோணம் போனோம்ல, ஆனால் இங்கே உங்களுக்கு கிடைக்குது. அண்ட் ப்ரைஸிங்குமே ரொம்ப நல்லா இருக்குது. அண்ட் விளக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக நிறைய பெல்ஸோட ரொம்ப யூனிக் டிசைன்ஸ், யூனிக் கலெக்ஷன்ஸ் தான் இங்கே இருக்குது. ஈஸியாக மெயின்டைன் பண்ண முடியும். வெறுமே டஸ்டிங் மட்டும் பண்ணி அழகாக இந்த சிலைகள்லாம் நம்ம மெயின்டைன் பண்ணணும். நிறைய பேர் எங்கிட்ட கேட்டிருந்தீங்க இந்த சிலையெல்லாம் எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க. இந்த மாதிரி கிடைக்கும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இதுக்கு தனியாக நான் ஒரு நேரம் ஒதுக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் வந்து செக் பண்ணுங்கள். வாவ், கிருஷ்ண பராத்மா யார் தான் இவரை லவ் பண்ண முடியாது. மோஸ்ட்டாக டான்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா இவரை பேஸ் பண்ணி தான் எல்லாம் நிறைய சாங்ஸ் இருக்கும். அண்ட் பேசிக்காக இந்த கிருஷ்ணர் பார்த்தீங்கன்னா 3D எஃபெக்ட், அதாவது ஒரு சிலைக்கு வந்து உயிரோட்டம் இருக்கணும், அந்த கண்ணில் ஒரு உயிர் இருக்கணும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கிருஷ்ணர் தான் இவர். நம்ம ரொம்ப ஸ்டர்டியாக இருக்குது. என்னென்னா வீட்டில் வாசலில் நம்ம வைக்கிறோம். ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா கீழே வந்து உங்களுக்கு ஸ்டடியாக இல்லைன்னா சம்டைம்ஸ் காற்றுல கூட விழலாம், யாராவது தட்டி விட்டால் விழுந்துடலாம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ரவுண்டாக நல்ல பேஸ் அழகாக கொடுத்துருக்கிறதுனால இது கீழே விழ சான்சஸே இல்லை. அண்ட் அதே மாதிரி இது கர்மாவில் கிருஷ்ணது உங்களுக்கு தெரியும், கர்மா சக்கரம் சொல்லுவாங்க. காலம்ங்கிறது ஒரு சக்கரம், அந்த இதெல்லாம் தாட்ஸ் எல்லாம் இந்த பெரிய வீடு அழகாக ஒரு என்ட்ரன்ஸ் அப்படி இருக்குன்னா இந்த கர்மாவில் மாட்டினாலே உங்களோட தாட் வரவங்களுக்கு தெரிஞ்சிடும். அண்ட் நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் உள்ளே வரவே வராது. இந்த மாதிரி வீட்டு வாசலில் இந்த மாதிரி இதை மாட்டி வச்சோம் அப்படின்னா. அண்ட் கிருஷ்ணர் எப்போவுமே அழகு, எல்லாரோட பாய் ஃப்ரெண்ட் தான். கருப்பானாலும் அழகர்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இதுக்கு ஒரு உயிரோட்டம் கொடுத்துருக்காங்க இந்த சிலைக்கு. ஸோ இந்த ஷோரூமோட மேனேஜர் தான் நான் பார்க்க போகிறேன், சிந்துஜா. ஹாய் மேம். ஹாய். ஓகே, சொல்லுங்கள் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் அபவுட் வுட்பேக்கர். ஆக்சுவலி இந்த வுட்பேக்கர் வந்து நம்ம வந்து ஆல்மோஸ்ட் 23 இயர்ஸாக ரன் பண்ணிட்டுருக்கோம். ஓகே, நம்ம வந்து ஹெட் ஆஃபீஸ் வந்து பெசன்ட் நகர். ஸோ ECR வந்து ஆல்மோஸ்ட் 2 இயர்ஸ் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ மோர் அண்ட் ஃபர்னிச்சர் அண்ட் டெக்கர்ஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். மோஸ்ட் கலெக்ஷன் ஆஸ் அ இயர் இந்த ECRs பிரம்மாண்டமாக வச்சுருக்கோம் இங்கே. இது வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணது ஒரு ஸ்மால் சின்ன ஷோரூமாக தான் ஸ்டார்ட் பண்ணோம். வீட்லேயே ஒரு சின்னதாக ஒரு பிஸ்னஸ் மாதிரி பண்ண ஆரம்பித்தோம். அந்த பிஸ்னஸ் தான் இந்த லெவலுக்கு நம்ம வந்து பெரிய ஒரு வுட்பேக்கர் அந்த பேர் கொண்டு வந்திருக்கிறது. இது மெயின். ஸோ ஃபுல்லி அப்போ வந்து எல்லாமே இந்தோனேஷியன் ஃபர்னிச்சர்ஸ் தான் இருந்தோம். இப்போ எல்லாமே வில் சேஞ்சஸ். இப்போ எல்லாமே நம்மக்கிட்ட டெக்கார் அண்ட் ஃபர்னிச்சர்ஸ் மோஸ்ட் கலெக்ஷன்ஸ். ஓகே. ஸோ இந்த டெக்காருங்கிறது இப்போ ஆரம்பித்ததா இல்லை இப்போ ரீசெண்டாக? இப்போ நான் நிறைய வுட்பேக்கர் ஷோரூம்ஸில் நிறைய ஃபர்னிச்சர்ஸ் தான் பார்த்துருக்கேன், ஃபர்னிஷிங்ஸ் நிறைய பார்த்ததில்லை. இந்த வாட்டி தான் நான் இங்கே இந்த ஷோரூமில் தான் அதை எக்ஸ்க்ளூசிவாக பார்க்குறேன். ஸோ அதை பற்றி சொல்லுங்கள். ஆக்சுவலாக நம்ம இதுக்கு முன்னாடி ஒன்லி ஃபர்னிச்சர்ஸ் தான் வச்சுருந்தோம். இப்போ எப்படின்னா கஸ்டமர் வந்தால் இந்த உள்ளே வரும்போது ஃபர்னிச்சர்ஸ் இல்லாமல் டெக்கார், நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களும் வந்து வாங்கிட்டு போகிற அளவுக்கு இருக்கணுன்றதுக்காக தான், கஸ்டமருக்கு தேவைப்படுத்துறதுக்காக நாங்கள் டெக்கார் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ஸ்டார்ட் பண்ணது ஆல்மோஸ்ட் 1 இயர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ அந்த 1 இயர் கம்ப்ளீட் ஆனது வாவ் வெரி வெரி நிறைய ரெஸ்பான்ஸ் இருந்தது. மோஸ்ட் கஸ்டமர்ஸ் வுட்பேக்கர்ல இருந்தது இப்போ சேஞ்ச் ஆனது இந்த டெக்கோரோ இருக்கிறதுனால நிறைய ரெஸ்பான்ஸ் இருக்கு. ஓகே, அவங்க சொன்னதை நீங்களே கேட்டீங்க. ஒரு சின்ன ஒரு வீட்டுக்குள்ளே ஆரம்பித்து ஒரு ஃபேமிலிக்குள்ளே ஆரம்பித்து எந்த அளவுக்கு பெருசாக வளர்ந்துருக்காங்கன்னு. ஸோ
யாராலுமே முடியாத ஒரு விஷயமே இல்லை. யார் நினைச்சாலும் எதை வேணால் சாதிக்கலாம். அந்த நோட்டோட பனையூர் வந்து ஈசிஆரில் இந்த பிரம்மாண்டமான ஷோரூமில் நீங்களும் பாருங்கள். ரொம்ப எக்ஸ்க்ளூசிவான விஷயங்கள், ரொம்ப அழகாக எலிகண்ட்டான விஷயங்களை உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் கண்ணை பறிக்கும். நீங்களும் வாங்கிட்டு போவீங்க. தேங்க்யூ ஸோ மச் இந்துஜா மேம், அண்ட் ஆல் தி பெஸ்ட் ஃபார் யோர் நியூ வெஞ்சர். தேங்க்யூ ஸோ மச்.